guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ எடிட்டிங் பாத்தீங்கன்னா இப்போ உங்க முன்னாடி ப்ளே ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ எப்படி எடிட் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இதை எடிட் பண்ண நம்ம யூஸ் பண்ண போற அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா Kinemaster தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாஸ்டர் ஆப் ஓப்பன் பண்ணி ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு 9:16 ரேஷியோ வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டதுக்கப்புறமா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆல் மெட்டீரியல் டவுன்லோட் லிங்க்குன்னு இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை டவுன்லோட் பண்ண மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா இந்த டெம்ப்ளேட் வந்து இருக்கும், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டோன்னே இந்த இமேஜை வந்துட்டு ஃபுல் வீடியோவுக்கு, அதாவது நீங்கள் எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் வந்து ட்ராக் பண்ணிக்கோங்க. இப்போது லேயர் போய்ட்டு மீடியாவுக்கு போய்க்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் முன்னாடி சொன்ன மாதிரி ஆல் மெட்டீரியல் டவுன்லோட் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த இமேஜ் இருக்கும், இந்த இமேஜை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வேறு இமேஜ் யூஸ் பண்ண போகிறதா இருந்தால் எப்படி ரிமூவ் பண்ணுறது பேக்ரவுண்ட் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஜூம் பண்ணி கரெக்டாக வந்துட்டு நான் செட் பண்ணியிருக்க மாதிரியே நீங்களும் வந்து செட் பண்ணிக்கோங்க. இமேஜை வந்து ஃபுல் வீடியோக்கு ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணதுக்கப்புறமா அதை வந்து ஷார்டன் பண்ணிக்கோங்க. ஷார்டன் பண்ணிட்டு லேயர் போய்ட்டு மீடியாவுக்கு போங்க. இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ண அந்த ஃபோல்டரில் பால் எஃபெக்ட் வீடியோ வந்து இருக்கும், அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்ப்ளிட் ஸ்க்ரீன் போய்ட்டு ஃபுல் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டதுக்கப்புறம் பிளெண்டிங் ஆப்ஷன் போய்ட்டு ஸ்க்ரீனுன்றதை வந்து கொடுத்துக்கோங்க. வந்துட்டு இன்னொரு டெம்ப்ளேட் ஆட் பண்ண போகிறோம். லேயர் போய்க்கோங்க. லேயர் போய்ட்டு மீடியாவுக்கு போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ண அந்த ஃபோல்டரில் இன்னொரு டெம்ப்ளேட் வந்து இருக்கும், அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. டெம்ப்ளேட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸ்ப்ளிட் ஸ்க்ரீன் போய்ட்டு ஃபுல் கொடுத்துக்கோங்க. ஃபுல் கொடுத்துட்டதுக்கப்புறம் பிளெண்டிங் ஆப்ஷன் போய்ட்டு ஸ்க்ரீனுன்றதை வந்து கொடுத்துக்கோங்க. டெம்ப்ளேட்டோட டியூரேஷன் 15 செகண்ட் தான் இருக்கனால நம்ம வந்துட்டு இது வீடியோ ஃபுல்லாக ஆட் பண்ணணும். ஸோ அந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைட் 3 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டூப்ளிகேட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டதுக்கப்புறமா அந்த டெம்ப்ளேட் எங்கே முடியுதோ அங்கேருந்து இந்த டெம்ப்ளேட் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. வந்து நம்ம ஃபீல் த மியூசிக் பிஎன்ஜி வந்து ஆட் பண்ண போகிறோம். லேயர் போய்ட்டு மீடியாவுக்கு போய்க்கோங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ண அந்த ஃபோல்டரில் வந்து ஃபீல் த மியூசிக் அப்படின்ற ஒரு பிஎன்ஜி இமேஜ் வந்து இருக்கும், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இமேஜை வந்துட்டு ஃபுல் வீடியோக்கும் வந்து ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்துட்டு கரெக்டாக ஜூம் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எஃபெக்ட்ஸ்லாம் எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு சிசர் ஐக்கான் கிளிக் பண்ணி ட்ரிம் டு ரைட் ஆஃப் த ப்ளேபேக் அப்படின்னு கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடியோ ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுன்ற ஆடியோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இந்த வீடியோவை ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சுட்டு வீடியோ வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். ப்ளே பண்ணி பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு மேக் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் டவுன்லோட் லிங்க்குன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி எல்லா மெட்டீரியலும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்டில் வந்துட்டு லீவ் பண்ணுங்கள். வந்து ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. We will meet you in the next trending video guys. Bye bye.